Hi friends, in the laptop Lenovo E4325 என்ன ப்ராப்ளம் அப்படினா பவர் ஆன் பண்ண அப்படினா டிஸ்ப்ளே வர பீப் சவுண்ட் மட்டும் கேக்குது. இப்போ நான் பவர் ஆன் பண்றேன் பாருங்க. டிஸ்ப்ளே வரல. Lenovo E4325 கவர்மெண்ட் லேப்டாப் மாடல். இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கழட்டி இந்த பேனல் ஓப்பன் பண்ணியாச்சு அப்படின்னா நம்ம ரேம் என்ன வெர்ஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. என் ஃப்ரெண்டோட சேனலில் ஃப்ரீ ஃபயர் வந்து கிவ் அவே அதெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவரோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது ரேம் செக்ஷன். ரேம் வந்து DDR3 வெர்ஷனு. DDR3 2GB ரேமு. நம்மக்கிட்ட ஒரு ரேம் இருக்குது, அதை போட்டு செக் பண்ணலாம். இந்த ரேம் ஃபால்ட்டி. க்ரூசியல் DDR3 2GB ரேம் இருக்குது, அதை போட்டு செக் பண்ணலாம். டிஸ்பிளே வந்துடுச்சு, ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா ரேம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் நம்ம இந்த அசி மதர் போர்ட்லேருந்து ரேம் எடுத்து போட்டிருக்கோம். இந்த ரேம் ஃபால்ட்டி ஆயிடுச்சு. இந்த லேப்டாப்பில் உள்ளது ரேம் ஃபால்ட்டி ஆயிடுச்சு. ஸோ ரேம் டிஸ்பிளே வரல, பீப் சவுண்ட் வருது அப்படின்னா நீங்கள் ரேமை சேஞ்ச் பண்ணி பார்க்குறது நல்லது. இப்போ இந்த ரேம் ஃபால்ட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே நான் கொடுத்துருக்க என் ஃப்ரெண்டோட சேனல் கேமிங் சேனல் கிவ் அவேலாம் கொடுத்துட்ருக்காரு ஃப்ரீ ஃபயருக்கு. அவர் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.